Hi guys, நான் உங்கள் PSB. ஸோ இது வந்து பார்ட் 2 வீடியோ. ஸோ பார்ட் 1 வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் இருக்குது. அது மூலிமா நீங்கள் வந்து பார்ட் 1ல் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ செகண்ட் பார்ட் வந்து இப்போ கண்டினியூ ஆகுது. கைஸ், இந்த இடத்துக்கு வரத்துக்கு முன்னாடி என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் சொல்கிறேன். ஸோ இங்கே என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரங்குக்கு வந்து உணவு கொடுத்துட்ருக்காரு ஒருத்தர். ஸோ அதை வந்து சும்மா கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க கைஸ். நீங்கள் இந்த மாதிரி ட்ரிப்பு போகும்போது கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போங்க கைஸ். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனத்தலைவர்கள் வந்து இங்கே கூட்டமாக இருப்பாங்க கைஸ். மலை பிரதேசம்னாவே எக்கச்சக்கமான பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஃபுட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துல கொய்யாப்பழமோ இல்லை மாம்பழமோ இந்த மாதிரி வந்து ஒரு சிலது கிடைக்கும். அப்படி இருந்தாலும் நம்ம சாப்பிட்ற பொருட்களை வந்து அதுங்க கேட்கும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி கொடுக்குறது நல்லது தான் கைஸ். ஸோ உங்களால் முடிஞ்சது செய்யுங்க, ஓகேங்களா கைஸ். ஃபஸ்ட்டு பார்ட்டில் இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கேருந்தே நம்ம வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம் கைஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்துலேருந்து நம்ம மேலே போகணும். ஸோ அதுக்கு வந்து பாறை மேலே ஏறி அந்த மாதிரி தான் நம்ம போக வேண்டியதாக இருக்கும். ஸோ கொஞ்சம் ரிஸ்கியாக தான் இருக்கும். அதனால தான் இந்த இடத்துல வந்து அபாயம் அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சேஃப்டியாக வந்து வரத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இங்கேயே ஸ்டாப் ஆகிடுங்க. இங்கே வந்து நல்ல இடம் தான். இங்கே வந்து நம்ம குளிச்சுட்டு கிளம்பிடலாம் கைஸ், ஓகேங்களா. ஸோ நான் வந்து மேலே ஏறுறதுக்கு ட்ரை பண்ண போகிறேன் கைஸ். நீங்கள் வந்து மலை ஏறும்போது கண்டிப்பாக இந்த டைட்டான ஃபேண்ட்டெல்லாம் நீங்கள் போட்டுக்காதீங்க. என்னால் வந்து சுத்தமாக ஏற முடியல. ஏன்னா ரொம்ப டைட்டான ஃபேண்ட்டு. கிட்டத்தட்ட என்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி ஏறி இருக்கேன் கைஸ். ஸோ டைட்டான ஃபேண்ட் இல்லை அப்படின்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஏறி இருக்கலாம். பட்டு ரொம்ப ரிஸ்கி ஆகிடுச்சு கைஸ். இந்த பாறைங்களுக்கு நடுவில் வந்து தண்ணி வருது கைஸ். அருமையான காட்சிகள் கைஸ். இப்படியே மேலே தான் நம்ம போனோம் கைஸ். மேலே வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாயிருச்சு கைஸ். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சாப்பிட்லையா. ஸோ அதனால் வந்து செம்ம டயர்டு. என்னோடய மாமா பையன் பார்த்திங்கன்னா எனர்ஜெட்டிக்காக வந்து மேலே போயிட்டே இருந்தாப்புல. அவர் வேறு சீக்கிரம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு வேறு கூப்பிட்டு இருந்தாப்புல. ஸோ என்னால் முடியல கைஸ். சாப்பிட்ல அப்படின்னா கொஞ்சம் டல்லாயிரும் உடம்பு. ஸோ அதனால் எப்படியோ அடித்து பிடிச்சி மேலே ஏறி ஏரியாவுக்கு வந்தாச்சு கைஸ். கைஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் நிறைய பேர் வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அந்த பாறைங்களை வந்து தாண்டி வரணும். ஸோ அதனால் வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் வரல கைஸ். 3 இடத்துல வந்து ஸ்ப்ளிட் ஆகிட்டாங்க. ஸோ ஒரு இடம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட்டு நம்ம வந்து அந்த சிவன் கோயிலாண்ட பார்த்தீங்களா. ஸோ அந்த இடத்துல வந்து ஸ்ப்ளிட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு இடம் நம்ம வந்ததுக்கு கீழே, ஸோ அபாயம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தது பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு சில பேர் வந்து ஸ்ப்ளிட் ஆகிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் மேலே வந்துட்டோம். மேலே வரதுக்கு வந்து ஒரு சில பேரால் வர முடிஞ்சுது. ஸோ அவங்க எல்லாருமே வந்து மேலே வந்து குளித்தாங்க கைஸ். இது வந்து வெயில் காலம் அப்படின்றதால தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது கைஸ். இதுவே வந்து மழை காலம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த பக்கம் எட்டி கூட பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதே சீனை வந்து நான் மழை காலம் வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் கைஸ். ஸோ நெக்ஸ்ட்டு ட்ரிப்பு வந்து மழை காலத்தில் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். பட் இது வரைக்கும் வர முடியுமான்னு எனக்கு தெரியல. பட்டு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன் கைஸ், ஓகேங்களா கைஸ். அருமையாக குளிச்சாச்சு கைஸ். பசியே எடுக்கல கைஸ். மோஸ்ட்லி வந்து செம்ம பசியில் தான் வந்தேன். பட் இங்கே வந்து குளித்ததுக்கப்புறம் டோட்டலி அந்த பசியவே மறந்துட்டேன் கைஸ். அந்த அளவுக்கு சில்னஸாக இருந்துச்சு தண்ணி. எப்படியோ குளித்து முடிச்சுட்டு நம்ம வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம் கைஸ். கைஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பையன் வந்து கேமராவை வாங்கிட்டாப்புல. ஏன்னா நீ என்னடா எடுக்கிற விளாகு, நான் எடுக்கிறேன் பாரு விளாகு அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. ஸோ அவர் வந்து ஒரு விளாகராக இருந்தார் அப்படின்னா மாசாக எடுப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா எக்கச்சக்கமான ஃபுட்டேஜஸ் வந்து அவர் தான் எடுத்தார். ஸோ நான் வரும்போது வந்து ஃபுட்டேஜஸ் வந்து அந்தளவுக்கு எடுக்கலை. எனக்கு வந்து சுத்தமாக டயர்டாயிடுச்சு கைஸ். ஸோ அதனால் எடுக்க முடியல. ஸோ போகும்போது வந்து அவர் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் ஏதாச்சும் விளாக் சேனல் ஆரம்பித்தார் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் கொடுக்குறேன் கைஸ். ஸோ நீங்கள் வந்து அவரோட சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அவர் ஆரம்பித்தார் அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா. ஸோ இப்போதைக்கு அவர் தான் வந்து எனக்கு கேமராமேனாக இருந்தார். ஸோ அவருக்கு வந்து இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் கைஸ். எக்கச்சக்கமான ஃபுட்டேஜஸ் கைஸ் அவர் மட்டும்தான் வந்து எடுத்தார். ஸோ நான் வந்து அந்தளவுக்கு ஃபுட்டேஜஸ் எடுக்கலை.
இப்போ நீங்கள் பார்க்குற ஃபுட்டேஜஸ் எல்லாமே வந்து அவர் தான் எடுத்தது கைஸ். மேலே இருந்து மலை மேலே இருந்து கீழே இறங்குற வரைக்கும் அவர் தான் எடுத்துகிட்டு இருந்தார்.
கைஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெயின் ஃபால்ஸுக்கு போகும் இடம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதே மாதிரி வெளியே போகிறதுக்கான இடமும் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ அவர் அம்புக்குறி போட்டிருக்காங்க கைஸ், ஓகேங்களா. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கைஸ் இந்த இடம் பார்த்தீங்கன்னா அபாயம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து ஒரு பாறை இருக்குது. அது மேலே நின்று தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம்.
கைஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி குழந்தைங்களெல்லாம் வந்து ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க கைஸ். ஆனால் ரொம்ப கஷ்டமான இடம் தான். பசங்க சேட்டை பண்ணாமல் இருந்தால் பத்திரமா வந்துடலாம் கைஸ். கைஸ் கடைசியாக பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலெலாம் தாண்டி வந்துட்டோம் கைஸ். இதுதான் வந்து ஸ்விம்மிங் ஃபுல்லு. ஸ்டார்டிங்கில் வரும்போது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதாவது ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து நம்ம டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பலாம் கைஸ். கைஸ் ஒரு வழியாக நம்ம வந்து பார்க்கிங் இருக்க ஏரியாவுக்கு வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம வந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு கைஸ். கைஸ் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கவருக்கு வந்து ஒரு 50 ருபீஸ் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த 50 ருபீஸ் வந்து நம்ம வாங்கிட்டு அப்படியே கிளம்பலாம் கைஸ். ஸோ இந்த கவரை வந்து நம்ம வெளியே எங்கேயும் போட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக சேஃப்டிக்காக கொடுத்துருக்காங்க கைஸ். இது வந்து ரீஃபண்டபிள் தான். ஸோ நீங்கள் வந்து வாங்கிட்டு உள்ளே போயிட்டு கவரை எங்கேயும் தூக்கி போடாமல் எடுத்துகிட்டு வந்து இங்கேயே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 50 ருபீஸ் வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்க கைஸ். ஃபால்ஸுக்கு ஒரு பாய் பாய் சொல்லிட்டு நம்ம கிளம்பியாச்சு கைஸ். ஸோ சரியான பசி. ஸோ அதனால் ஸ்பீடாக போயிட்டு ஏதாச்சும் ஒரு கடையில் போய்ட்டு உட்காந்து சாப்பிட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஸோ அதனால் ஸ்பீடாக போயிட்டுருக்கோம் கைஸ். ஸோ ஏதாச்சும் ஒரு கடை மாட்டிச்சு அப்படின்னா அங்கேயே வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புற மாதிரி ஒரு பிளானு. ஃபால்ஸ்லேருந்து வரும்போதும் சரி, வரதைப்பாளையத்துலேருந்து ஃபால்ஸுக்கு போகும்போதும் சரி, ரொம்ப ரோடெல்லாம் இடக்கூடமாக இருக்குது கைஸ். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் போக வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரதைப்பாளையமே வந்துருச்சு. இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படியாச்சும் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு கைஸ். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக நிப்பாட்டியாச்சு கைஸ். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணிட்டேன். மாமா பையன் வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து ஆர்டர் பண்ணிட்டாப்புல. ஸோ எனக்காக தான் இப்போ வந்து போட்டுட்ருக்காங்க கைஸ். ஸோ அதை வந்து அப்படியே வீடியோவில் கேப்சர் பண்ணி வச்சுருக்கேன். கைஸ் சாப்பிட்டு முடித்த உடனே கிளம்பிட்டோம் கைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டோல் கிட்ட வந்துட்டோம் கைஸ். இன்னும் கொஞ்சம் கிலோமீட்டர்ஸில் கும்மிடிப்பூண்டி ரீச் ஆயிரும் கைஸ்.
கைஸ் 95 கிலோமீட்டர்ஸ் வேகத்தில் போயிட்டுருக்காரு கைஸ். ஸோ அதனால் கேமரா சுத்தமாக ஹேண்டிலிங் வரல. ஸோ அதனால் நான் இங்கே கட் பண்ணிவிட்டு கும்மிடிப்பூண்டியில் ஓப்பன் பண்ணுறேன் கைஸ். கைஸ் ஒரு வழியாக கும்மிடிப்பூண்டி ரீச் ஆச்சு கைஸ். கைஸ் இந்த ஃபால்ஸ் வீடியோ வந்து பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டுமே ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி கைஸ். ஸோ அடுத்த வீடியோ வந்து திருப்பதிக்கு போகிற மாதிரி ஒரு பிளானில் இருக்கும். அந்த வீடியோவும் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக PSB விலாகர்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த பிளானிங் வந்து இருக்குது கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் கைஸ். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஹேவ் அ கிரேட் டைம் கைஸ்.